பிளாக் ஆடம் இந்த படத்தோட படம் இந்த ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த படம் எப்படி இருக்குன்னா, இந்த படம் வந்து நார்மலான ஒரு ஹீரோ ஸ்டோரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இது ஒரு நார்மலான வில்லன் ஸ்டோரி. பட் நான் என்ன தான் நார்மலான வில்லன் ஸ்டோரியாக இருந்தாலுமே அந்த நார்மல்லையும் ஒரு ஸ்க்ரீன் பிளேன்னு ஒன்று இருக்குது, ஆக்ஷன்ஸ்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான எந்த டெம்ப்ளேட்டையும் வந்து நார்மலாக இல்லாமல் அப்நார்மலாக எடுத்து ஒரு பட்டாசு கலப்புற மாதிரியான ஒரு படமாக இருந்தது. உண்மையாகவே தீபாவளிக்கு இந்த படம் வந்து தேட்டரில் பட்டாசு வெடிக்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்த படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, ரொம்ப நல்லா தான் இருக்குது. இந்த படத்தில் பாசிட்டிவே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா பாசிட்டிவ் தான் இவ்வளோ சொல்லிட்டுருக்கேன். பட் நெகட்டிவே இல்லைன்னு கேட்டிங்கன்னா ஆமாம், இதில் நெகட்டிவ் இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த படத்தில் சில நெகட்டிவ்ஸ் இருக்குது. என்னன்னா, இந்த படத்தில் ஜேஎஸ்ஏ அப்படின்னு சொல்லி ஜஸ்டிஸ் லீக் ஆஃப் சொசைட்டி அப்படின்னு ஒரு டீமை காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த டீமை வந்து அவங்க ரொம்ப ஸ்கோப்புக்குள்ள மாதிரிலாம் எதுவும் கொடுக்கவே இல்லை, ஜஸ்ட்டு லெத்தாஜிக்காக கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அதில் வந்து ஒரு 4 கேரக்டர்ஸ் வராங்க. பட் அதில் வந்து 2 கேரக்டர்ஸ் மட்டும் தான் ஸ்கோப் இருக்குது, டாக்டர் ஃபேட்டுக்கும் அப்புறம் வந்து ஹாக்மேனுக்கும் தான். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த படம் கண்டிப்பாக காசு கொடுத்ததுக்கு ஒர்த்தான படம் தான். நீங்கள் டைம் இருந்தால் இந்த படத்தை தேர்தலில் செக் பண்ணி பாருங்கள்.